அண்ணா என்ன ப்ராடக்ட் நான் வாங்கியிருந்தீங்க நீங்க இதுக்கு இங்க எதுக்கு வந்திருக்கீங்க அப்ப? நான் வாட்டர் ஹீட்டர்னா 2009 வாங்கினேன் நான். ஓகே 2009ல இருந்து யூஸ் பண்றீங்களா? இப்போ என்ன சர்வீஸ்க்கு வந்திருக்கீங்க? இப்போ வந்துங்க எனக்கு வந்து இந்த சுவிட்ச் மட்டும் போயிடுச்சு, வேற எதுவும் இல்லை. மட்டும் போயிடுச்சா? இந்த சுவிட்ச் பாருங்க, இது எம்சிபி சுவிட்சா? ஓகே ஆமா, இது மட்டும் போயிடுச்சு. கொதிக்கிற டெம்பரேச்சர் கிட்டத்தட்ட ஒரு 80 டிகிரி வரைக்கும் ஹீட் வந்துடும் ஒரு 20 செகண்ட்லி வாட்டர் இருக்கு இல்லைங்களா. ஸோ இந்த 400-500 ml இருக்கு இல்லைங்களா, இந்த தண்ணி வந்து 90 டிகிரி ஹீட் வந்த உடனே ஆட்டோமேட்டிக் இந்த ரெட் லைட் வந்து மிஷின் அதுவாகவே கட் ஆஃப் ஆயிடும். அதே இப்போ ஒரு 90 டிகிரி ஹீட் ஆயிருச்சு, அந்த ஸ்டீம் வந்துச்சு, ஆட்டோமேட்டிக் இப்போ ரெட் லைட் வந்து இப்போ டோட்டல் பவர் கரண்ட் எல்லாமே ஃபுல்லாக ஷட் டவுன் பண்ணிடும். 2 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி கொடுக்குறோம். 2 வருஷத்துல என்ன பார்ட்ஸோ பர்டிகுலர் பார்ட்ஸ் 2 வருஷத்துல ஏதாவது ப்ராப்ளம் ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துடலாம். மேலே 5 வருஷம் ஃப்ரீ சர்வீஸ் வாரண்டி, டோட்டலாக 7 இயர் கொடுத்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 26-27 வருஷங்களா கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எங்கள் கஸ்டமரோட ஆதரவு ரெகுலராக கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ மக்களே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப சூப்பராக ஹாப்பியாக இருக்கேன். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களும் ரொம்ப சூப்பராக ஹாப்பியாக இருப்பீங்க நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டத்தில் தான் இருக்கோம். ஸோ ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்மார்ட் அசோசியேட்ஸ் அப்படி தான் ஒரு பிராண்டுக்கு வந்திருக்கும். ஸோ இங்கே முக்கியமாக நம்ம வந்து பார்க்க போகிற ரீசன் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஸ்மார்ட் அசோசியேட்ஸை பொறுத்த வரைக்கும் 4 ப்ராடக்ட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் ஹீட்டர், கார் வாஷர், அதுக்கப்புறமேட்டு ஏர் கம்ப்ரஸர், அதுக்கப்புறம் வேக்யூம் கிளீன் சொல்லிட்டு 4 ப்ராடக்ட்ஸ் வந்து இவங்களா ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ஸோ எங்கே லொக்கேட்டாக இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெருந்துறை, பழையப்பாளையம், இந்திரா காந்தி ஸ்ட்ரீட்ல இருக்க எக்ஸாக்டான லொகேஷன் டிஸ்கிரிப்ஷனை கொடுத்து ஃபாலோ பண்ணி பார்த்துக்காங்க. ஸோ இன்னைக்கு நம்ம வந்து வாட்டர் ஹீட்டர்னு சொல்லி 4 வேரியன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இவங்கள்ட்ட என்னென்ன டைப்ஸ் ஆஃப் வாட்டர் ஹீட்டர்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் கார் வாஷர், வேக்யூம் கிளீன், இது மாதிரி ஏர் கம்ப்ரஸர் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது, அது என்ன ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது எல்லாம் வீடியோ பார்த்து தெரிஞ்சிடலாம். நீங்கள் ஒரு நம்ம சேனல் அப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ண ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. என் பேர் வந்து சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். முக்கியமான விஷயம் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட 2009 வாங்கின ப்ராடக்ட் கூட வந்து பார்த்தீங்கன்னா வெறுமனே இப்போயுமே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அதனால் இவங்களோட ப்ராடக்ட்டோட ரிவ்யூ எல்லாம் வீடியோ பார்த்து தெரிஞ்சாலும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன் எஸ்எஸ்ன்னு சொல்லிட்டு இந்த மாடல் ஒன்று. ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன் விஎக்ஸ்னு அந்த மாடல் ஒன்று. கிட்டத்தட்ட ரெண்டுமே ரிலேட்டட் ஒன்றே தான். பட் என்ன மிஷினோட மோட்டரோட உங்களுக்கு இதில் இருந்து எல்லாமே ஃபுல்லாக ஒன்று தான். பட் இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா சின்ன சின்ன சேஞ்சஸ் மட்டும் இருக்குது அந்த 2 மாடலுக்கும். இப்போ இதில் எப்படிங்கிற 2 ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இதையும் ஓப்பன் பண்ணி இதையும் ஓப்பன் பண்ணிக்குவோம். ஓகேங்களா? இப்போ ஓப்பன் பண்ணிட்டு இப்போ இதில் எல்லா மாடல்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் இதுலேயே உங்களுக்கு மேனுவல் ப்ளஸ் அந்த ஃபிக்ஸிங் மெத்தடு ப்ளஸ் வாரண்டி கார்டு எல்லாமே ஃபுல்லாக இதுலேயே உங்களுக்கு மிஷின் கூட நம்ம இஷ்யூ பண்ணிடுறோம். ஸோ இதில் இப்போ இன்லெட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டரோட இன்புட் இருக்கு இல்லைங்களா. இப்போ இன்லெட்டுக்கு யூஸ் பண்ணுறது இந்த மாதிரி 1.5 மீட்டருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஹோஸ் கொடுத்துட்றோம். இப்போ நார்மல் 1.5 மீட்டர் ஹோஸ் கொடுத்துறோம். இதில் 2 டைப் ஆஃப் கனெக்டர் கொடுத்துட்றோம். ஸோ 2 டைப் ஆஃப் கனெக்டர் என்ன கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் வீடுகளில் பார்த்தீங்கன்னா 1/4 இன்ச் டேப் இருக்கும், 3/4 இன்ச் டேப் இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த 1/4 இன்ச் டேப்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் நீங்கள் கரெக்டாக டியூப்ல இதை கனெக்ட் பண்ணிட்டு இது நார்மல் டேப்பில் கனெக்ட் பண்ணிக்கிறதா. சப்போஸ் நம்ம வீட்டில் பெரிய டேப்னாக்கா அது இதை ரிமூவ் பண்ணிட்டு ஸோ 3/4 இன்ச் டேப்னா 3/4 இன்ச் பண்ணிக்கலாம். ஸோ இது 2 மிஷினுக்கு 2 மாடலுக்குமே இது காமனான மெத்தட் தான். இது ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஸோ மிஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோதான். டோட்டல் மிஷின் வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.25 கிலோ வெயிட் வரும். இவ்வளோ தான் டோட்டல் மிஷினுங்க, இவ்வளோதான். இது சன் எஸ்எஸ்னு மாடலுங்க. இது 1000 வாட்ஸ் கிட்டத்தட்ட உங்களுக்கு 1 ஹவர் யூஸ் பண்ண மட்டும் தான் ஒரு யூனிட் வரும். இப்போ இவ்வளோ தான் மிஷினு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டல் 1.25 மீட்டருக்கு உங்களுக்கு பவர் கார்டு ஃப்ளகின் கார்டு உங்களுக்கு 1.25 மீட்டர் ஒயர் வந்துடும். இப்போ நியர்பை உங்களுக்கு எங்கே ஃப்ளக் இருக்கோ அது ஃப்ளகின் பண்ணிக்க போகணும். ஸோ இதில் ஃபிக்ஸிங் மெத்தட் மிஷினில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிக்ஸிங் மெத்தட் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்க்ரூ, அவ்வளோதான். சிம்பிள் ஹேங்கிங் ஸ்க்ரூ பண்ணிக்கிறோம். இப்போ இந்த வாட்டரோட இன்லெட் டியூப் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, இதோட மிஷினோட கீழே டவுன் சைடில் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு வாட்டர் இன்லெட்டுங்க. நார்மலாக இதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஸோ மிஷினில் பொறுத்தவரை உங்களுக்கு அவுட்லெட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக உங்களுக்கு இதில் தான் உங்களுக்கு வாட்டர் அவுட்லெட் வரும். ஸோ கண்டினியூ இதில் தான் நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ ஃப்ளகின் பட்டு டேப்பு ஃப்ளக் கண்டினியூ யூஸ் பண்ணிக்க போகிறோம். சன் எஸ்எஸ் இந்த மாடல் இந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா. ஸோ இது பார்த்தோம். ஸோ இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2180 ரூபா. ஸோ இது இப்போ நம்மளுடைய செக்கிங் பாயிண்ட்டுக்கு இப்போ வந்துட்டோம். அதாவது எப்படி ஃபிக்ஸ் பண்ண போகிறோம், எப்படி ரன் பண்ண போகுது, எப்படி ஹீட் வரப்போகுது, எப்படி கட் ஆஃப் வரப்போகுது, எல்லா ஆப்ஷனும் உங்களுக்கு எப்படி ஈஸியாக அப்படிங்கிறத உங்களுக்கு லைவாக காமிக்க போகிற பார்க்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி சொன்னபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன் எஸ்எஸ், சன் விஎக்ஸ், அதாவது உங்களுக்கு 2க்குமே காமனான ஃபிக்ஸிங்கிறது ஒரே ஒரு ஸ்க்ரூ தானுங்க. அது ஒரே ஒரு ஸ்க்ரூ, சிம்பிள் ஹேங்கிங். இப்போ இங்கே வந்து பாருங்கள், இப்போ ஸ்க்ரூ பண்ணியிருக்கோம். சிம்பிள் அப்படியே ஸ்க்ரூவில் ஹேங் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? ஹேங் பண்ணிவிட்டு ஸ்க்ரூவில் ஹேங் பண்ணிக்கிறோம். ஸோ எப்போவுமே பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிச்சன் பொசிஷனில் வச்சு பண்ணியிருக்கோம். இப்போ இதே தான் பொசிஷன் நார்மல் டேப்பு ஃப்ளக்கு. ஓகேங்களா? அதே தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னப்படி உங்களுக்கு இது வந்து ஷார்ட்டாக சின்னதாக வச்சு காமிக்கும். உங்களுக்கு 1.5 மீட்டர் ஹோஸ், எவரி மிஷினுக்கு 1.5 மீட்டர் ஹோஸ் வந்துடும். ஸோ மிஷினோட எப்போவுமே பாட்டம் சைடு இருக்கு இல்லைங்களா, ஸோ இதுதான் உங்களுக்கு இன்லெட்டு. இது எப்போவுமே உங்களுக்கு பர்மனன்ட் ஃபிக்ஸிங்கில் தான் இருக்கும். ஒன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னாக்க ஸோ ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நீங்கள் டேப்பில் மட்டும் கனெக்ட் பண்ணிக்கிறோம். ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் நீங்கள் எப்போ என்ன பண்ணணும்னாக்க ஃபஸ்ட்டு டேப்பை மட்டும் ஓப்பன் பண்ணிவிட்டு இது வழியாக கோல்டு வாட்டர் போயிட்டு இது வழியாக உங்களுக்கு இதோட வாட்டரோட அவுட்லெட் ஹாட் வாட்டர் இது வழியாக தான் ஃபுல்லாக வரப்போகிறது. ஓகேங்களா? இப்போ இந்த டேப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு தண்ணி வெளியில் வந்துடும். தண்ணி வெளியில் வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் எப்போவுமே ஃபஸ்ட் டைம்
இப்போ நார்மல் எல்லாம் எவ்ரி டைம் கிடையாது, ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி வாட்டர் அவுட்புட் வந்துருச்சு இல்லைங்களா? ஸோ வாட்டர் அவுட்புட் வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் ஃப்ளக்கை போட்டு ஆன் பண்ணிக்கணும். ஏன்னா ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளக் ஆன் ஆஃப் சுவிட்ச் இதுவரை ஹீட்டரை செக் பண்ணியிருக்க மாட்டோம், சரியா பவர் ஆன்லேயே இருக்கும் சுவிட்சில், அதனால எம்டியை வச்சு ரன் பண்ணிடக்கூடாது அப்படின்ற காரணத்தினால தான். ஒன்ஸ் நீங்கள் ஃபில் பண்ணிட்டீங்கன்னாவே ரிசர்வ் வாட்டர் எப்போவுமே இந்த வாட்டரோட இன்புட் இருக்கு இல்லைங்களா, இந்த பாயிண்ட்லேருந்து அவுட்லெட் பாயிண்ட் வரைக்கும் இருக்கிற இந்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வ் வாட்டர் எப்போவுமே தண்ணி நின்றுகிட்டே இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ளக் போடுறோம். ஸோ டேப் ஓப்பன் பண்ணியிருக்கு, தண்ணி வந்துட்டு இருக்கு. ப்ளக் போட்டுட்டு தண்ணி வெளியில் வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் பவர் சுவிட்சை ஆன் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? இப்போ இங்கே ஆன் பண்ணிட்டோம். இப்போ இந்த விஎக்ஸ் மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா மிஷின்லேயே ஆன் ஆஃப் சுவிட்ச் பிரேக்கர் சுவிட்ச் கொடுத்துருக்குன்னு சொன்னோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி அதனால உங்களுக்கு சுவிட்சை ஆன் பண்ணுறோம். இப்போ பாருங்க மிஷின் ரன் ஆகுது. இப்போ ரன் ஆகுதுங்கிறது எப்படி நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம்னா, இப்போ இந்த க்ரீன் கலர் லைட் எரியுது இல்லைங்களா? க்ரீன் கலர் லைட் எரியுது பார்த்தீங்கன்னா எப்போவுமே மிஷின் ஆனில் இருக்குங்கிறது அர்த்தம். ஓகேங்களா? இப்போ டேப் ஓப்பன் பண்ணிட்டோம், தண்ணி வெளியில் வந்துருச்சு, ஃப்ளக் போட்டு பவர் சுவிட்சை ஆன் பண்ணிட்டோம். ஸோ ஆன் பண்ணிட்டு மிஷின்லேயே ஆன் பண்ணிட்டோம். இப்போ க்ரீன் லைட் எரியுது, ரன் ஆகிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஒரு 10 to 15 செகண்ட் மட்டும் இந்த மாதிரி ஸ்லோவாக கொடுங்க. 15 செகண்ட், மினிட்ஸ் கிடையாது, ஸ்லோவாக கொடுங்க. இப்போ பாருங்க ஹீட் ஃபுல்லாக வர ஆரம்பிச்சு தெரியுது இல்லைங்களா? தொட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த வாட்டர் ஃப்ளோ ஸ்லோவாக வச்சுட்டு அந்த கொதிக்கிற டெம்பரேச்சர் கிட்டத்தட்ட ஒரு 80 டிகிரி வரைக்கும் ஹீட் வந்துடும் ஒரு 20 செகண்ட்லேயே. அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற டேப்போட ஃபுல் ப்ரெஷர் கொடுக்க வேண்டாம். என்ன கேட்டிங்கன்னா இதில் அதாவது ஹீட்டரோட வாட்டரோட ஹீட் வந்து உங்களுக்கு மெயின்டைன் பண்ணுறது எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா டேப் தான். தண்ணி வேகத்தை குறைவாக கொடுத்தீங்கன்னா சூடு கொதிச்சு வரும். இப்போ பாருங்க வாட்டர் ஃப்ளோ பாருங்க கம்மியாக இருக்கும், உங்களுக்கு ஸ்டீம் வருது தெரியுது இல்லைங்களா? ஆவி பறக்க வருது, ஃபுல் ஹீட்டா இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா தண்ணி ஃப்ளோ இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு 20 லிட்டர் பக்கெட் இருக்கு இல்லைங்களா? 20 to 25 25 லிட்டர் பக்கெட் வீட்டில் நார்மலாக குளிக்கிற பக்கெட் ஒரு பக்கெட் நிறையறதுக்கு 7 நிமிஷம் ஆகும். ஸோ அந்த அளவுக்கு நீங்க வாட்டர் ஃப்ளோவை நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டினியூ ஃப்ளோ வந்துகிட்டே இருக்கு. தொட்டு பாருங்க ஃபுல்லாக வந்துகிட்டே இருக்கு தெரியுது இல்லைங்களா? ஸோ கை தொட முடியாத அளவுக்கு தான் ஹீட் இருக்கு. இப்போ இவ்வளோ ஹீட்ல நீங்க உங்களால குளிக்க மாட்டீங்க, இவ்வளோ ஹீட்ல கூட உங்களால குளிக்க மாட்டோம். ஆனா நார்மல் பெரிய ஸ்டோரேஜ் ஹீட் எல்லாமே ஒரு 5 லிட்டர் 10 லிட்டர் 3 லிட்டர் 20 லிட்டர் 25 லிட்டர் இருக்கு இல்லைங்களா? மினிமம் ஒரு 20 மினிட்ஸ் பிஃபோரா நீங்க போட்டு வச்சாதான் நீங்க ஹாட் வாட்டர் எடுக்க முடியும். ஆமாங்க, ஸ்டோரேஜ் கீசர் எல்லாமே. இப்போ நம்மளோட இன்ஸ்டன்ட் ஹீட்டர் பொறுத்தவரை இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா வாட்டர் ஸ்டோரேஜ் லெவல் பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 400 to 500 ml தான் உள்ள தண்ணியை நிற்கும், ஸ்டோர்ல நிற்கும். ஸோ உள்ள ஃபுல்லா பாத்தீங்கன்னா காப்பர்ல டங்ஷன் காப்பர் எலமெண்ட் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த சுவிட்சை ஆன் பண்ண நெக்ஸ்ட் செகண்ட் மினிமம் வாட்டர் குயிக் அதனால வாங்க ஹீட் பண்ணி தர முடியுது. ஸோ ரெண்டாவது என்ன கேட்டீங்கன்னா தண்ணியோட வேகத்தை அதிகமாக திறந்து விட்டே என்ன ஆகும், அந்த ஸ்டேயிங் டைம் கொஞ்சம் கம்மியாகும். ஓகேங்களா? வாட்டர் ஃப்ளோ அதிகம் பண்றப்ப தண்ணி போன உடனே வெளியில் வந்துடுது இல்லைங்களா? ஸோ அப்போ ஹாட் வாட்டர் ஹாட் அதிகமாக வரும், மேக்ஸிமம் ஹீட் வரும். சப்போஸ் உங்களுக்கு அவ்வளோ ஹீட்லாம் தேவைப்படாது, நார்மலாக உங்களுக்கு குளிக்கிற ஹீட் இருந்தால் போதும். ஒரு சில பார்த்தீங்கன்னா சும்மா ஹேண்ட் வாஷ் மட்டும் பண்ணணும், சும்மா கைகள் மட்டும் வாஷ் பண்ணணும், சும்மா வெதுன்னு இருந்தால் போதும். சில்னஸ் ஒரு சில ஏரியா, அதாவது ஊட்டி கொடைக்கானல் இந்த மாதிரி ஏரியாவிலே ஆகட்டும், ரொம்ப சில்னஸ் இருக்கிற இடத்துல சும்மா வெதுன்னு மட்டும் இருந்தால் போதும். பாத்திரம்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு ஹீட் அதிகமாக தேவைப்படாது, வெதுன்னு இருந்தால் போதும். அப்படிங்கிற மாதிரி இருந்தாக்கா தண்ணி வேகத்தை ஃப்ளோ ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டாவது இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமிங் லிமிடேஷன்லாம் கிடையாது. அதாவது நீங்கள் ஒரு 10 நிமிஷம் தான் யூஸ் பண்ணணும், ஒரு ½ ஹவர் தான் ரன் பண்ணணும், 1 hour தான் யூஸ் பண்ணுங்கிற லிமிடேஷன் கிடையாது. ஒரு நாள் முழுக்க வேணும்னாலும் கண்டினியூவாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி ஆல்ரெடி நான் சொன்னபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கிச்சனில் வச்சு பாத்திரம் வாஷ் பண்ணுறதுக்காகட்டும், குடிக்கிறதுக்கு நல்லது. இப்போ இதே நீங்கள் இப்போ இந்த டேப் இருக்கு இல்லைங்களா, அந்த டேப் ரிமூவ் பண்ணிட்டு டேரெக்டாக இந்த மாதிரி ஆர்ஓ மிஷின் இருக்கு இல்லைங்களா, லென்த் டியூப் வச்சு ஆர்ஓ மிஷின் நீங்கள் அப்படியே கனெக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் ட்ரிங்கிங் கூட யூஸ் பண்ணிக்கலாம், குடிக்கிறது கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாத்ரூமில் பார்த்தீங்கன்னாக்கா இதோட ஃபிக்ஸிங் மெத்தட் பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் ஒரு தரையிலேருந்து ஒரு 5 அடியில் ஒரே ஒரு ஸ்க்ரூ பண்ணிடுறோம். ஸோ சேம் இதே மாதிரி மாட்டி விட்டு பாத்ரூமில் நம்ம ஃப்ளக் இருந்தால் ஃப்ளக் நார்மல் ஃப்ளக் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்படி இல்லாட்டி ஆல்ரெடி ஹீட்டர் ஃப்ளக் பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த ஃப்ளக்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். டேப்பை ஓப்பன் பண்ணிட்டு ஆன் பண்ணிக்கிறோம், கண்டினியூ ஃபுல்லாக வந்துட்டு இருக்கும். மெயின் திங் இதோட மெயின் அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா தண்ணி ரன்னிங்கில் வந்துட்டு இருக்கிற சமயத்தில் சப்போஸ் யாராவது டேப் மட்டும் போய் க்ளோஸ் பண்ணிடுறாங்க, இல்ல தண்ணி ரன்னிங்ல வர வர ஓவர் டேங்க்ல தண்ணி இல்ல, வாட்டர் இன்புட் இல்லைன்னாவே ஒரு 90 டிகிரி ஒரு 10 to 15 செகண்ட் ஆனதுக்கு அப்புறம் உள்ள இருக்கிற அந்த ரிசர்வ் வாட்டர் ஸ்டோரேஜ் வாட்டர் இருக்கு இல்லைங்களா, ஸோ இந்த 400 to 500 ml இருக்கு இல்லைங்களா, இந்த தண்ணி வந்து 90 டிகிரி ஹீட் வந்த உடனே ஆட்டோமேட்டிக் இந்த ரெட் லைட் வந்து மிஷின் அதுவாகவே கட் ஆஃப் ஆயிடும். அது எப்படிங்கிற கண் கூட பார்க்கலாம் பாருங்க, சேஃப் தான். அதனால உங்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் தேவையில்லை. ஆனா இந்த மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது சேஃப்டி தானே ஒழிய நீங்க ரெகுலரா சப்போஸ் சுவிட்ச் வெளியில் இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் என்ன கேட்டீங்கன்னாக்க டேப்பை மட்டும் அடிச்சா ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப் இது ரெகுலரா யூஸ் பண்ணக்கூடாது. இது வந்து உங்களுக்கு ஒன்லி திங் சேஃப். யாராவது தெரியாம டேப் அடைச்சு விட்டுட்டாங்கன்னாக்கோ ஓவர் ஹீட் ஆனா அதே ஆட்டோமேட்டிக் இப்போ பாருங்க ஃபுல்லா ஸ்டீம் கொதிக்கு ஆவி பறக்க தெரியுது இல்லைங்களா, உள்ள இருக்கிற அந்த 400-500 ml அப்படியே கொதிச்சு ஃபுல்லா வெளியில தள்ளுது. 90 டிகிரி வந்து அந்த கிரீன் லைட் வந்து ரெட்டுக்கு மாறிக்கும். அவ்வளோதான் பாருங்க. இப்போ ஒரு 90 டிகிரி ஹீட் ஆயிடுச்சு, அந்த ஸ்டீம் வந்துச்சு, ஆட்டோமேட்டிக் இப்போ ரெட் லைட் வந்து இப்போ டோட்டல் பவர் கரண்ட் எல்லாமே ஃபுல்லாக ஷட் டவுன் பண்ணிடும். இப்போ இந்த மாதிரி ஒன்ஸ் ரெட் லைட் வந்து கட் ஆஃப் ஆச்சுன்னா மறுபடியும் மிஷின் அதுவாகவே ஆன் ஆகாது.
ஸோ பழைய ஸ்டோரேஜ் ஹீட்டர்லாம் யாரோ போய் தண்ணி திறந்து விட்டாங்கன்னாவே ஆட்டோமேட்டிக் ஆன் ஆயிடும். அது உங்களுக்கு பவர் பக்கத்தில் யாரும் இல்லைங்கிற பட்சத்தில் ஓவர் ஹீட் ஆனால் கட் ஆஃப் ஆயிடும், மறுபடியும் ஹீட் குறைஞ்சாதே ஆன் ஆகுது. அயன் பாக்ஸ் மாதிரி உங்களுக்கு கரண்ட் மாறி மாறி ஓடிட்டு இருக்கும். ஸோ இது ஒன்ஸ் தண்ணி இல்லைன்னா ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் நீங்கள் ரீஸ்டார்ட் பண்ணுறதுன்னா ஒரு 2 லிட்டர் 2 to 3 லிட்டர் தண்ணி ஃபுல்லாக திறந்து விடுங்க. ஃபுல்லாக கொதிக்கிற வாட்டர் இருக்கு இல்லைங்களா, ஃபுல்லாக திறந்து விடுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணி எல்லாம் ஃபுல்லாக வெளியில் வந்துட்டு உள்ள மெஷின் ஃபுல்லாக கூல் ஆகிடும். ஏன்னா ஒரு 90 டிகிரி ஹீட் வந்து ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப் ஆயிடுச்சு, கூல் ஆயிடுச்சு. ஸோ கூல் ஆனதுக்கப்புறம் இந்த மேலே பாருங்க மெஷினில் ரீசெட் பட்டன் கொடுத்துருக்காங்க. அந்த பிளாக் கலர் பட்டன் வந்து ரீசெட், ஆன் ஆஃப் கிடையாது, வந்து ரீசெட் பட்டன். ரீசெட் பட்டன் ஒன்ஸ் புஷ் பண்ணீங்கன்னா போதும் ரீஸ்டார்ட் ஆகிக்கும். ரீஸ்டார்ட் ஆயிடுச்சுங்கிற எப்படி தெரிஞ்சுக்கலாம்? புஷ் பண்ண இப்போ பாருங்க ரெட் லைட் முடிச்சுட்டு இப்போ கிரீன் லைட் வந்துருச்சு. ஸோ இப்போ நார்மல் ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு எப்பவும் உங்களுக்கு ரன்னிங் வாட்டர், உங்களுக்கு ஹாட் வாட்டர் அப்படியே வந்துகிட்டே இருக்கும். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு பாத்ரூம்ல இருந்து ஒரு 10 பேர் வேணாலும் கண்டினியூ குளிச்சிட்டு இருக்கலாம். மெயின் திங் என்னன்னு கேட்டீங்கன்னா இதில் உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ கிடையாது. உப்பு தண்ணிலாம் இருக்கு, ரொம்ப ஹார்ட்னஸான உப்பு தண்ணி, ரொம்ப அதிகமான உப்பு, அந்த மாதிரி ஏரியாவில் ஒரு சில ஏரியாவில் மட்டும் சப்போஸ் சால்ட் ஃபார்ம் ஆகுதுனாக்க உங்களுக்கு சப்போஸ் இப்போ ஆரம்பத்தில் ஒரு 6 நிமிஷம் 7 நிமிஷம் 8 நிமிஷத்தில் ஹீட் ஆகிட்டு இருக்கு, நாளாக ஒரு 2 வருஷம் ஆச்சு 3 வருஷம் ஆச்சு அப்படிங்கிற சமயத்தில் என்ன கேட்டிங்கனாக்க ஹீட் ஆகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கு அப்படிங்கிற மாதிரி தான் 2-3 விஷயத்தில் ஹீட் குறையும். அதாவது உங்களுக்கு தண்ணி வாட்டரோட சில்னஸ் ரொம்ப அதிகமாக இருந்தாலும் ஹீட் கம்மியாக மீன்ஸ் என்னன்னா ஒரு 7 நிமிஷம் 8 நிமிஷம் 2 நிமிஷம் சேர்ந்தாகும் ஒன்று. சப்போஸ் ஒரு சில ஏரியா சடனாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வோல்டேஜ் ஏதாவது லோ வோல்டேஜ் வரும், லோ வோல்டேஜ் அந்த மாதிரி மினிமம் அது டிஃப்ரெண்ட் வரும். ஆனால் எலமெண்ட்ல உள்ள ஃபுல்லாக உப்பு சால்ட் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு வைங்களேன். ஸோ அந்த மாதிரி டைமில் மட்டும் ரொம்ப டைம் எடுக்குதுனாக்க மெஷினை டேரெக்டாக எங்களுக்கு கொரியரில் ஃபேக்ட்ரிக்கு அனுப்பி விட்ருங்க. ஈரோடு எங்களுடைய அவுட்லெட் சேலம் சொன்னோம் இல்லைங்களா, 2 பாயிண்ட் ஏதோ ஒரு இடத்துக்கு கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி டேரெக்டாக எங்களுக்கு கொரியர் அனுப்பி விட்ருங்க. ஸோ வித்தின் ஒரு 1 or 2 டேஸில் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு அது சால்ட் எல்லாம் க்ளீன் பண்ணி ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் ஒரு 7 இயர்க்குள்ள ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் நம்ம சால்ட் எல்லாம் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி அனுப்பி கொடுத்துடலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ ஆல்ரெடி நம்ம சொன்னபடி தான் உங்களுக்கு இதுக்கு 2 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி கொடுக்குறோம். 2 வருஷத்துக்குள்ள என்ன பார்ட்ஸோ பர்டிகுலர் பார்ட்ஸ் 2 வருஷத்துக்குள்ள ஏதாவது ப்ராப்ளம் ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துடலாம். மேலே 5 வருஷம் ஃப்ரீ சர்வீஸ் வாரண்டி, டோட்டலாக 7 இயர் கொடுத்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 26-27 வருஷங்களா கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எங்கள் கஸ்டமரோட ஆதரவு ரெகுலராக கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ எங்களால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு சின்ன சின்ன உங்களுக்கு அப்டேஷன் எல்லாம் ஃபுல்லாக அப்பப்போ புதுசாக பண்ணிட்டு தான் இருக்கும். ஃபுல் அட்வான்ஸ்டாக தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி நான் சொன்னபடி 2 மாடல் தாங்க. சன் எஸ்எஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த எம்சிபி சுவிட்ச் இல்லாமல் நார்மல் சன் எஸ்எஸ் இந்த மாடல் ஒன்று. ஸோ சன் விஎக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெஷினில் உங்களுக்கு ஆனா பிரேக்கர் சுவிட்ச் வர மாதிரி இந்த டைப் ஒன்று. ஸோ மறுபடியும் சொல்கிறேன், அதாவது உங்களுக்கு எம்சிபி பிரேக்கர் நியர்பை உங்களுக்கு டேப்பிங் பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, பக்கத்தில் எங்கேயாவது உங்களுக்கு ஆன் ஆஃப் சுவிட்ச் இருந்தால் நார்மல் மிஷினே போதும். என்ன கேட்டால் இங்கே டேப் ஓப்பன் பண்ணிக்கலாம், பக்கத்துலேயே ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். சப்போஸ் தூரமாக பாத்ரூம் மட்டும் வெளியில் சுவிட்ச் பவர் சுவிட்ச் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி எம்சிபி டைப் உங்களுக்கு அட்வைசபிள். டேப் ஓப்பன் பண்ணிட்டு விஎக்ஸ் மாடல் டேப் ஓப்பன் பண்ணிட்டு வெளியில் இருக்கிற சுவிட்ச் ஆன்லேயே வச்சுக்கலாம். நீங்கள் மிஷினில் நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்குங்க. கலர் நம்ம ஆக்சுவலி வந்து உங்களுக்கு என்ன கலர் நம்ம நிறைய கலர் ஒரு நம்ம ஸ்பெஷலாக டீலருக்கு கேட்குறவங்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலர் பண்ணி கொடுக்குறோம். எல்லோ கலர் பண்ணி தரோம், வயலட் கலர் பண்ணி தரோம், ப்ளூ கலர் பண்ணி தரோம். பட் என்னன்னா இப்போ நம்ம சன்னுங்கிறது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட்டில் நிறைய பிராண்டுக்கு மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ரொம்ப வருஷங்களா கொடுத்துட்டு இருக்கனால எங்களுக்கு ஆதரவு நிறைய வந்துட்டு இருக்கனால இதில் சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணிட்டு இப்போ சன் கீசனை போட்டு வச்சிருக்கோம் இல்லைங்களா. ஸோ இதில் மிஷின்லேயே ஒரிஜினலாக சன் ஒரிஜினல் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இருக்கிற ஒரு டைம் சொல்லியிருக்கேன். சன் இன்ஸ்டன்ட் கீசன் மிஷின்லேயே மோல்டடாக டெய்லியே வரும், வேல் கப்பில் வரும். ஸோ அதோட மிஷினோட பேக் சைடு இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி மிஷினோட பேக் சைடு பட்டியல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன் இன்ஸ்டன்ட் கீசன் வரும். ஸோ அது இல்லாமல் கீழே இப்போ நேமுங்கிறது முக்கியம் கிடையாது. இப்போ ஈவன் அந்த மிஷினோட இருக்கிற அந்த ஸ்டிக்கர் இருக்கு, ஸ்டிக்கரில் ஒரு கொண்டு உங்களுக்கு வித் ஹாலோகிராமோட வந்துடும் சன் இன்ஸ்டன்ட் கீசர்னு சொல்லிட்டு. ஸோ இதில் சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணிட்டு மார்க்கெட்டில் வச்சு கொலாப்ஸ் பண்ணி கலர்ஸ் போட்டு வித்துட்டு இருக்கனால ஸோ நம்ம ஒரிஜினல் அப்படிங்கிற பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னாக்க சன்னுங்கிறதுல ரெட் மட்டும் ஒரிஜினல் நம்மளோடது. ஸோ அப்படிங்கிற கான்செப்ட்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்கு. கலருங்கிறது ஈஸி தான். இப்போ நீங்கள் ரெட் கலரில் பண்ணுறது கிரீன் கலர் பெரிய விஷயம் கிடையாது, வயலட் பண்ணுறது கிடையாது. வேற பிராண்டில் ஒரு சில கம்பெனிஸ் கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம கலரில் பண்ணி தரோம். பட் நம்மளுடைய அந்த பேட்டர்னா அந்த டூப்ளிகேட் உங்களுக்கு அவாய்ட் பண்ணுறதுக்காக வேண்டி நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னாக்க ஒன்லி சன்னு ஒரிஜினல்னா ரெட் அப்படிங்கிற கான்செப்ட் கொண்டு வந்திருக்குங்க. ஆனால் சவுத் ஃபுல்லாக ஃப்ரீ தாங்க. சவுத் தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா 3 ஸ்டேட்டுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான். ஏன்னா கொரியர் சார்ஜ் எங்களுக்கு மினிமம் தான் வாங்குறாங்க. அது எங்களுடைய ஏர்னிங்ஸ்ல தான் நம்ம பண்ணிக்கிறோம். கொரியர் சார்ஜஸ் யார்ட்டையும் வாங்குறது கிடையாதுங்க, கிடையாது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல. நார்த் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் சார்ஜஸ் வருங்க. ஒரு மிஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70 to 80 ரூபா இந்த மாதிரி எக்ஸஸாக வருங்க. ஏன்னா அதோட நம்ம 50% கஸ்டமர் சைட்லேருந்து வாங்கிக்கிறோம், 50% நாங்கள் அதுலேயும் நாங்கள் பேர் பண்ணி தான் கொடுக்குறோம். கிட்டத்தட்ட இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 கிலோ கணக்கு வரும். அதாவது உங்களுக்கு ஒரு கிராம் 1 கிலோ 100 கிராம் கணக்கு வரும். ஸோ 1 கிலோவுக்கு மேலே போகிறப்ப அது 2 கிலோ தான் உங்களுக்கு கவுண்ட் பண்ணிக்கிறாங்க கொரியரில் பொறுத்த வரலாம். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் கிலோவுக்கு 100 ரூபாய் கூட 200 ரூபாய் இருக்குது. அதனால் ஒரு 100 rupees இந்த மாதிரி உங்களுக்கு நார்த்துக்கு மட்டும் அவங்க கஸ்டமர் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். மற்றபடி தமிழ்நாட்டுக்கு கர்நாடகா, கேரளாவுக்கு சவுத் ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. சரி, இப்போ நம்மளோட ப்ராடக்ட் வாங்கிட்டு போயிடலாம். இப்போ சர்வீஸ் ஏதாச்சும் இப்போ நம்ம கொரியர்ல தான் கொடுத்துருக்கோமா? ஆனால் இது ஒரே 1 கிலோ வெயிட் தான். இவ்வளோ தான் பாருங்க. அதாவது உங்களுக்கு இப்போ ஒரு இதோட சர்வீஸ் டைமிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணிட்டு உள்ள என்னென்ன செக் பண்ணிட்டு மீட்டர் வச்சு செக் பண்ணிட்டு என்னென்ன போயிடுச்சு அப்படிங்க சேஞ்ச் பண்ணுறது மேக்ஸிமம் ஒரு 15 நிமிஷம் போதும், 1/4 மணி நேரம் போதும். பட் என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ நம்ம ஈரோட்டில் நம்ம ஃபேக்ட்ரி இருக்குது. இப்போ நியர்பை ஈரோடு எங்கே இருக்கா கூட நேரில் கொண்டு ஒரு 10 நிமிஷம் ரெடி பண்ணிட்டு போயிடலாம்.
சேலத்தில் நம்மளுடைய ஷோரூம் இருக்கு, சேலத்தில் அங்கே நேர்வே எங்கே இருக்காங்க அவங்க கொண்டு வந்து பண்ணிட்டு போயிடலாம். சப்போஸ் வெளியூர்னா இப்போ நாங்கள் எப்படி கொரியர் பண்ணுறோமோ அதே மாதிரி ஒரு பாக்ஸில் வச்சு ப்ரொஃபஷனல் எஸ்டி கொரியர் அந்த மாதிரி ஏதோ ஒரு கொரியரில் இன்னைக்கு அனுப்புனீங்கன்னா நாளைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு நாள் எங்களுக்கு கிடைச்சிட போகுது. ஸோ அடுத்த நாள் எடுத்து நாங்கள் ரெடி பண்ணி அன்னைக்கே ரெடி பண்ணி கொரியர் அனுப்பிவிட்றோம். அதுக்கு அடுத்த நாள் உங்களுக்கு கிடைச்சிடும். மேக்ஸிமம் 3 days. இது சர்வீஸ் பண்ணுற டைமிங் 15 minutes, அவ்வளோதான், 15 நிமிஷம், அவ்வளோதான். உங்களுக்கு கொரியர் வர போகிற டைமிங் தான் உங்களுக்கு டிலே ஆகும், 1 or 2 days, அவ்வளோதான். மற்றபடி வேற ஒன்றும் டிலே ஆகாதுங்க. ஓகேண்ணா. ப்ராடக்ட்டோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் நான் 2 மாடலுக்கு சன் எஸ்எஸ் இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ஆர்பி பிரைஸ் பார்த்தா உங்களுக்கு 2850 ரூபா சார். இப்போ நம்ம கஸ்டமர் ஃபுல்லாக கொடுத்துட்டு இருக்கிற பிரைஸ் 2150 ரூபாய், இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி, இன்க்ளூடிங் கொரியர் சார்ஜோட சேர்த்து 2150 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். 2180 இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி, இன்க்ளூடிங் கொரியர் சார்ஜஸோட சேர்த்து. ஸோ இதில் அந்த சன் விஎக்ஸ் மாடல் இருக்கு இல்லைங்களா, இந்த சன் விஎக்ஸ் மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3350 ரூபா எம்ஆர்பி பிரைஸ். ஸோ அதில் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் எல்லாம் பண்ணிட்டு இப்போ நம்ம கொடுக்குறது 2780 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். 2180 சன் எஸ்எஸ், 2780 சன் விஎக்ஸ். பொறுத்தவரை உங்களுக்கு வாரண்டின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 வருஷம் ஆல்ரெடி நம்ம எப்பவுமே கொடுத்துட்டு இருக்கிறது தான். 2 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. 2 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட்னா என்னன்னா உங்களுக்கு ஒரு சின்ன மைனர் ஃபால்ட்னா ப்ராடக்ட் டு ப்ராடக்ட் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. உள்ள பர்டிகுலராக என்ன பார்ட்ஸ் போயிருச்சு அந்த பர்டிகுலர் பார்ட்ஸை வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துலாம். 2 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, மேலே உங்களுக்கு 5 வருஷம் ஃப்ரீ சர்வீஸ் வாரண்டி. டோட்டல் உங்களுக்கு 7 year வாரண்டி நம்ம கொடுத்துறோம். ஆல்ரெடி கொடுத்துட்டு இருக்கிறதா லைஃப் டைம் ஃப்ரீ சர்வீஸ் கொடுத்தலாம். சர்வீஸ்னா ஏதாவது பர்டிகுலராக 2 வருஷத்துக்கு அப்புறம் ஏதாவது போகிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பர்டிகுலர் என்ன பார்ட்ஸ் மாத்திரமோ அந்த பார்ட்ஸோட சார்ஜஸ் மட்டும் வரும். மற்றபடி உங்களுக்கு ஈவன் நீங்கள் கொரியரே நீங்கள் வெளியூர்ல இருந்து அனுப்புறாங்க, இப்போ சப்போஸ் சென்னையில கொரியர் அனுப்புறாங்க, அவங்களுக்கு ஒரு 100 ரூபாய் செலவானா கூட அவங்க பே பண்ணி அனுப்பி விட்டாங்கன்னாக்க திரும்ப நாங்கள் பே பண்ணி ரிட்டர்ன் அனுப்பி விட்டுருவோம். அந்த கொரியர் சார்ஜஸ் கூட எக்ஸஸாக நாங்கள் கஸ்டமர் சைட்லேருந்து வாங்க மாட்டோம். ஸோ என்ன மக்களே, வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம வந்து பார்த்தீங்களா, அதாவது நம்ம ஸ்வாட் அசோசியேட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த ப்ராடக்ட் வந்து நம்ம வாட்டர் ஹீட்டர் வந்து பார்த்துருப்போம். ஸோ வாட்டர் ஹீட்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 2 மாடல்ஸ் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. நார்மல் மாடல் ஒன்று இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எம்சிபி சுவிட்சில் ஒரு மாடல்னு சொல்லியிருப்பாங்க. சில பேர் சப்ஸ்கிரைபர்ஸ் யாராச்சும் பார்த்துட்டு வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்க. இவங்களோட லொகேஷன் எங்கே இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடில் இருக்குது. ஸோ ஈரோடில் வந்து எக்ஸாக்டான லொகேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஃபாலோ பண்ணி பார்த்துக்காங்க. ஸோ ஆஃபர் ப்ரைஸில் வந்து நம்மள என்ன கேட்டு வாங்கி கொடுக்கணும் வாங்கி கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட். முக்கியமாக இந்த ப்ராடக்ட்டை பற்றி நான் வாரண்டி பற்றி சொல்லி அவன் வாரண்டி வந்து என்ன பண்ணணும் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 1 வருஷம் 2 வருஷம் அதிகபட்சம் 3 வருஷம் கொடுப்பாங்க, அதுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 5+2 கொடுக்குறாங்க. 2 வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்க ப்ராடக்ட் ஆச்சா டேமேஜ் ஆச்சுன்னா இவங்க அப்படியே ரீப்ளேஸ்மெண்ட் ப்ராடக்ட்டே புது ப்ராடக்ட்டே வந்து கொடுக்குறாங்க. இன்னொரு விஷயம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் வாரண்டி வந்து கொடுக்குறாங்க. மொத்தம் 7 வருஷம் வந்து கவர் ஆகுது. அது மட்டும் இல்லை, அந்த 7 வருஷத்துக்கு அப்புறம் கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் வாரண்டி வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ கூட கஸ்டமர் ரிவ்யூ ஒன்று வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க, நீங்கள் வந்து பார்த்தாலே தெரியும். 2009 வாங்கின கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எம்சிபி சுவிட்ச் மட்டும் தான் போயிருக்கிறது. ஒரு 13-14 வருஷம் வந்து இந்த ப்ராடக்ட் வந்து வெறும் 1800 ரூபா 2100 ரூபாய்க்கு வாங்கின ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து லைஃப் வந்து கொடுத்து உழைச்சிட்டு இருக்குன்றதான் இந்த வீடியோவில் வந்து சொல்லணும். ஸோ நீங்கள் ஒரு வேலை வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, எனக்கு வாட்டர் ஹீட்டர் வாங்கணும் அப்படின்னா இவங்க வந்து 2 இடத்துல வந்து ஃபேக்டரி அவுட்லெட் இருக்கு. என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஈரோடு, இன்னொன்று வந்து சேலத்தில் வந்து இருக்கு. எக்ஸாக்டான லொகேஷன் ரெண்டுமே வந்து கொடுத்துருக்கேன், ஃபாலோ பண்ணி பார்த்துக்காங்க. இல்லை நான் வெளியூரில் இருக்கேன்ப்பா அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி கேளுங்க. நம்ம சேனல் நேம் சொல்லுங்க, கண்டிப்பாக டிஸ்கவுண்ட்ஸ் கொடுத்துருவாங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இவங்கள்ட்ட வந்து வேக்யூம் கிளீனர் இருக்குது, அதுக்கப்புறமேட்டு ஏர் கம்ப்ரஸர்னு சொல்லிட்டு 2-3 ப்ராடக்ட்ஸ் இருக்குது. அதெல்லாம் நம்ம தனித்தனியாக பார்க்கலாம். நீங்கள் ஒரு வேலை பார்த்தா நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பண்ண ஒன்றும் ப்ராப்ளம், என் நேம் வந்து சரண். ஸோ இதே மாதிரி நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக நான் வந்து மீட் பண்ணுற வரைக்கும் லெட்ஸ் பை ஃப்ரம் சரண். ஸ்டே சேஃப் அண்ட் பை. நம்ம சேனல் ஒன்று யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க மக்களே. பை.